ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து எல்லாருக்கும் கோல்டு, காஃபு, ஃபீவர் இதெல்லாம் வந்து வரலாம். ஸோ அதுக்காக ஒரு கஷாயம் மாதிரி ரெடி பண்ணலான்னு நான் இருக்கேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னா, 2 ஸ்பூன் வந்து பனங்கற்கண்டு, 1 ஸ்பூன் வந்து ஏலக்காய், 1/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய், 1/4 ஸ்பூன் வந்து சினமன் பவுடர்னால் பட்டை பவுடர், 1/4 ஸ்பூன் வந்து பெப்பர், 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள், சின்ன துண்டு இஞ்சி. இந்த இஞ்சி வந்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும். துருவி வச்சுட்டு அப்போ தண்ணி கொதிக்கும் போது போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இதுக்கு தண்ணி வந்து கரெக்டாக 1 கிளாஸ் தண்ணி. இதை நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா 1 கிளாஸ் தண்ணியை இதில் ஊற்றிடலாம். தண்ணி கொதிக்கும் போது இப்போ நம்ம சொன்ன அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். இந்த 1 கிளாஸ் தண்ணி வந்து 2 பேர் குடிக்கலாம். கஷாயம் தானே இது. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே வடிகட்டிட்டு குடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா குடிச்சுக்கோங்க. கொஞ்சம் வெதுன்னு இருக்கும் போதே குடிங்க. அப்போ தான் நமக்கு வந்து கோல்டு, காஃபு, ஃபீவர்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது குடித்தா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஒரு 3 டேஸ் கண்டினியூஸாக குடிச்சிங்கன்னா எல்லாம் சரியாயிடும். முக்கியமாக இந்த இருமல் வர மாதிரி இருக்குது, அந்த மாதிரி டைமில் கூட இது குடித்தா ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் குழந்தைங்க கூட கொடுக்கலாம். 5 இயர்ஸ் ஏஜ் அந்த மாதிரி பசங்களுக்கெலாம் வந்து இது கண்டிப்பாக கொடுக்கலாம். இதை கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா வருண் கவி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.